ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிரகதி சமையல். இன்றைக்கி நாம் நாட்டுக்கோழி கிரேவியை மண் சட்டியில் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பிரகதி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க நாட்டுக்கோழி கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நாம் இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு அதில் மண் சட்டி வச்சுக்கலாம். மண் சட்டி சூடானதும் அது கூட நம்ம கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. அது கூட அன்னாசிப்பூ, கொஞ்சம் பட்டை, ஜாதிபத்திரி, 3 கிராம்பு போட்டுக்கலாம். அது கூடவே நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதும் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். இது நல்லா வதங்கின பிறகு இது கூட 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை ஸ்மெல் போன பிறகு இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா கலந்துக்கோங்க. வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கின பிறகு அது கூட நம்ம கழுவி வச்சுருக்கிற சிக்கனை போட்டுக்கலாம். நான் வந்து 600 கிராம் சிக்கன் வந்து எடுத்திருக்கேன், நாட்டுக்கோழி. இதை வந்து மஞ்சள் தூள் உப்பு போட்டு நல்லா கழுவியிருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நேரம் நம்ம மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். இது நல்லா வதங்கின பிறகு இது கூட நம்ம 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்காங்க. மசாலா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கலந்து விட்டுக்காங்க. இப்போ அது கூட நம்ம 1 கிளாஸ் தண்ணி ஊற்றி அதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இது வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 20 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். நம்ம குக்கரில் செய்கிறத விட இந்த மாதிரி மண் சட்டியில் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், 20 மினிட்ஸ் ஆகிடுச்சி. அதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணி நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்கள். இது கூட நம்ம அரைச்ச தேங்காய் விழுதை போட்டுக்கலாம். நான் வந்து அரை மூடி தேங்காய்க்கு 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். இது கூட நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்காங்க. இது கூட இப்போ நம்ம சிக்கன் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது ஃப்ளேவர் இன்னும் நமக்கு நல்லாயிருக்கும். சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜ்லேயே கூட இறக்கிக்கலாம். ஆனால் நான் வந்து நாட்டுக்கோழி பிரியாணி பண்ணியிருக்கிறதுனால கிரேவி மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ இதை நம்ம வந்து மூடி போட்டு மூடி நல்லா சுண்ட விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு குழம்பு நல்லா சுண்டி கிரேவியாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த நாட்டுக்கோழி கிரேவியை வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பிரகதி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியுடன் சந்திக்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.